ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி முட்டை பணியாரம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் 2 அரிசி மாவு எடுத்திருக்கேன். 2 உலக்கு மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவில் அதை போட்டுடலாம். அப்புறம் 2 உலக்கு போட்டாச்சு. போட்டுட்டு ஜீனி அரைச்சி வச்சுருக்கேன். அரைச்சி தான் போடணும், இதுக்கு முழுசாக போடக்கூடாது, அப்புறம் நல்லாவே இருக்காது. இதுக்கு அரைச்சி போட்டுக்கலாம். இந்த பணியாரம் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த அரைச்சி போட்டிருக்கேன் ஜீனியை, சர்க்கரைன்னு சொல்லுவாங்களே அது. ஜீனியை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு முட்டை 6 முட்டை உடச்சி ஊற்றணும். இந்த 2 உலக்கு மாவுக்கு 6 முட்டை நான் போட்டிருக்கேன். அந்த முட்டையிலையே தான் கிளறணும். நல்லா கிளறி விட்டு நல்லா கிளறிக்கிறணும். எந்த கட்டியும் இல்லாமல் முட்டையிலையே நல்லா கிளறிக்கிறணும். லைட்டாக கொஞ்சோன்னு எண்ணெய் ஊற்றிக்கலாம், லைட்டாக. அதுவுமே ஆனால் முட்டையிலையே எல்லாமே மேக்ஸிமம் மிக்ஸ் ஆகிரும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இனிப்பு தேவையான அளவு போட்டுக்கிறோம், அரைச்சி வச்சுக்கிறணும். அரைச்சிட்டு போட்டுக்கலாம். அப்புறம் சின்ன சின்ன பாலாக உருட்டி வச்சுக்கிறணும். சின்ன சின்ன பாலாக உருட்டி வச்சுக்கிறாச்சு. இதிலே நிறையா வந்துடும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ செஞ்சுக்கோங்க. நான் இந்த இது 2 உலக்கு போட்டனால இவ்வளோ எனக்கு வந்திருக்கு. இப்போ பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் காய விட்டு நல்லா பொரிச்சுக்கலாம். நல்லா பொரித்து எடுத்துட்டோன்னா சூப்பராக இருக்கும். இதை சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. நல்லாயிருக்கும் இந்த ரெசிபி, இந்த ஸ்வீட்டு. இது நல்லாயிருக்கும். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை இது தட்டி விடுங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஆர்வமாக இருக்கும். தேங்க்யூ.